பிரதோஷ நாளில் அன்னை உமை சமேத பரமேஸ்வரனை பிரதோஷ நாயகனை இப்பிறவியில் நல்வாழ்வு அளித்து கழித்த பின் இறுதியில் தன்னிடமே அடைக்கலம் ஆகிட அருளிட வேண்டி போற்றிப்பாடி வணங்கிடுவோம் வாரீர். படமெடுத்தாடும் பாம்பினை கச்சாக கட்டி ஏழுலகமும் சென்று ஆங்காங்கே நடனமாடிடும் நாதனே போற்றி. மதநீர் ஒழுக எதிர்த்து வந்த களிற்றின் தோலை உரித்து அணிந்தவனே கைலாலயம் மேவி இருந்தானே போற்றி. படமாடு பன்னக கச்சு அசைத்தான் கண்டாய், நடமாடி உலகம் திரிவான் கண்டாய், கடமாடு கையில் உரித்த கண்டன் கண்டாய், கைலாயம் மேவி இருந்தான் கண்டாய், நான் மறையின் நாதன் போற்றி. மனம் கமழும் கொன்றை மலரை அணிந்து விளங்கும் சடையன் பல பிறவிகளிலும் பிறத்தலை அறுப்பான் போற்றி. பற்றற்ற அடியார்க்கு புற்றாக துணை நிற்பவன் தேவர் கூட்டம் வணங்கி பரவும் தலைவா தில்லை கூத்தா போற்றி. கடிமலிந்த மலர் கொன்றை சடையான் கண்டாய், படிமலிந்த பல்பிறவி அறுப்பான் கண்டாய், பற்று அற்றார் பற்று அவனாய் நின்றான் கண்டாய், அமரர் கணம் தொழுதும் ஏத்தும் அம்மான் கண்டாய், தில்லை கூத்தன் கண்டாய். கூர்மை பொருந்திய மூவிலை வேற்படையை உடையான், நினைக்கும் அடியாருடைய வினை சுமையை அழிப்பவன், கங்கை நீர் பொருந்திய நீண்ட ஒப்பற்ற ஜடையை உடையான், பெரிய விடையை ஊர்த்தியாக உடையானே போற்றி. கூர் ஆழ்ந்த மூவிலை வேல் படையான் கண்டாய், நினை பார்த்தம் வினைப்பாரம் இழுப்பான் கண்டாய், நீர் ஆழ்ந்த நிமிர் சடை ஒன்று உடையான் கண்டாய், போர் ஆர்த்த மால்விடை ஒன்று ஊர்வான் கண்டாய். இமயமலை ஆர்ந்த மடமங்கை பார்வதி மங்கன், வானோர்த்தம் முடிகளிலே தன் திருவடிகளை தந்து நிற்பவன், முன்பு செய்த வினையான் வரும் துன்பத்தை தீர்ப்பவன், அரக்கர்களின் கோட்டைகளை அழித்தவனே போற்றி. மலை ஆழ்ந்த மடமங்கை பங்கன் கண்டாய், வானோர்கள் முடிக்கு அணியாய் நின்றான் கண்டாய், பண்டு ஆடு பழவினை நோய் தீர்ப்பான் கண்டாய், பரலோக நெறி காட்டும் பரமன் கண்டாய், அவனர்புறம் செற்றான் கண்டாய்.